நம்மளுக்கு தலையில் நீர் இருக்குது, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா தான் வந்து எப்போதுமே வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னா சில பேருக்கு வந்து அடுக்கு தும்மல் மாதிரி தும்மிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாடி டெம்பரேச்சர் வந்து அந்த பெட்லேருந்து நார்மலாக நம்ம எழுந்திரிச்சோன்னா மாறும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுக்கு தும்மல் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இல்லை வந்து தண்ணியில் கை வைக்கிறாங்க அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா அந்த மாதிரி தும்மல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ள நீரை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான், அது வந்து தும்மல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு தும்மல் வர்றதுக்கு காரணம். ஸோ தலையில் உள்ள நீர் வந்து வெளியில் போனால் தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாமே தலைபாரமாகட்டும் இல்லை தும்மல் வர எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். டெய்லி வந்து வேது பிடிச்சிட்டு வாங்க. டெய்லி மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டு டெய்லி வேது பிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த தலையில் உள்ள நீரெல்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அதுவே போதுமா.